Hi friends, welcome to voiceover by G. நான் உங்க ஜெயஸ்ரீ. உங்க தனிமைக்கு இனிமை கொடுக்க இன்னைக்கு நான் எடுத்துட்டு வந்திருக்கிற படம் ஒரு இட்டாலியன் காமெடி மூவி. 2018ல ரிலீஸ் ஆன Put Grandma in the Freezer. அதாவது பாட்டியை தூக்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளார வை. இதுதான் படத்தோட தலைப்பு. சூப்பரான காமெடி மூவி. அடுத்தது என்னன்ற சுவாரஸ்யத்துக்கும் குறை இருக்காது. அதே போல வயிறு குலுங்க சிரிக்கிறதுக்கான எலிமெண்ட்டுக்கு குறை இருக்காது. டைம் வேஸ்ட் பண்ணாம கதைக்குள்ள போயிடலாமா? படத்தோட ஸ்டார்டிங்ல இப்பவோ அப்பவோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வயசான ஒரு ஆயாவை காட்டுறாங்க. இந்த ஆயாக்கு காத்து கூட பாத்தீங்கன்னா பிரைவேட்டா வென்டிலேஷன் வச்சுதான் போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 90 வயசு இருக்கிற ஆயாவா இருப்பாங்க போல இருக்கு. இவங்களுக்கு மணப்பொண்ணு மாதிரி நல்லா மேக்கப் எல்லாம் போட்டு ஒரு சர்ச்சில் வீல் சேர்ல உட்கார வச்சிருக்காங்க. பக்கத்திலேயே அவங்களுக்கு கொள்ளு பேரம் வயசு இருக்கும் போல இருக்கு. அந்த மாதிரி ஒரு மாப்பிள்ள நின்னுட்டு இருக்க இந்த ஃபாதர் கேக்குறாரு, உங்களுக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆயா தலையை ஆடுறாங்களோ இல்லையோ, நார்மலா வச்சாலே அது தடன்னு ஆடும் போல இருக்கு. அந்த மாதிரி ஆயாவை வச்சுட்டு இவன் என்ன சொல்றான், கட்டுனா இவங்கள தான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணத்துக்கு ஓகே சொல்லும் போது இவருக்கு சஸ்பெக்டா இருக்கு. சரி, கல்யாணத்துக்கு வந்தவங்கள யாருக்காச்சும் ஆட்சேபனை இருக்கா அப்படின்னு கேட்கலான்னு பார்த்தா ஒருத்த மூஞ்சும் பாத்தீங்கன்னா A1 கிரிமினல் மாதிரி இருக்க இவருக்கு லைட்டா டவுட் வந்துருச்சு. நானே ஆட்சேபனை பண்றேன் அப்படின்னு இந்த மணமகனும் கட்டுனா இந்த ஆயாவை தான் கட்டுவேன், இல்லைன்னா கல்யாணமே வேணாம் அப்படின்னு ஒத்த கால நிக்க உடனே இவர் மேல இருக்கிற அந்த அங்கேயெல்லாம் கழட்டுறாரு. என்ன நடக்குதுன்னு பார்த்தா இவர் ஒரு அண்டர் கவர் ஆபீசர். இவர் பேர் தான் சைமன், நம்ம படத்துடைய ஹீரோ. அப்படியே இந்த மாப்பிள்ள கழுத்து மேலேயே போட்டு சுத்தி இருந்தவங்க எல்லார் கையிலையும் விலங்க போட்டு இந்த மாதிரி ஃபோர்ஜரி பண்றீங்களாடா பாட்டியோட பென்ஷனுக்கோசரம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை காபந்து பண்ணிட்டு அந்த நியூஸ் பேப்பர்ல வர அளவுக்கு ரொம்ப ஹிட் ஆயிட்டாரு. இப்படி இவர் ஒரு பக்கமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கும் போது அப்படியே கட் பண்ணி இப்போ ஒரு மியூசியம்ல காட்டுறாங்க. ஒரு அரிய வகையான ஒரு கலைப்பொருள், ஒரு ஓவியத்து மேல ஸ்ப்ரே அடிச்சு போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு கையில ஸ்ப்ரேயோட நின்னு த்ரெட்டன் பண்ணிட்டு இருக்கா. இவையாண்டா இதை இப்படி பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்க நிறைய பிரஸ் மீடியா இவங்க எல்லாம் அவளை இன்டர்வியூ பண்ணும் போது இந்த மாதிரி நானும் ஒரு கலைஞி தான், எல்லா பொருட்களையும் ரீஸ்டோர் பண்ணி அதை புதுப்பிக்கிற வேலையை பார்த்துட்டு இருக்கேன். அப்படி உங்களுக்கு நிறைய வேலைகளை நான் செஞ்சு கொடுத்துட்டேன். இந்த மியூசியம் கிட்டத்தட்ட 100,000க்கு எனக்கு டாலருக்கு பாத்தீங்கன்னா பேமெண்ட் கொடுக்க வேண்டியது இருக்கு. அவங்க கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் எதுக்கு நான் ரீஸ்டோர் பண்ணதை மட்டும் எடுத்து வால்ல ஒட்டி வச்சிருக்காங்க. அதனாலதான் இதை நான் வீணாக்க போறேன். அவங்க காசு கொடுத்தா நான் வேணா போயிடுறேன் அப்படின்னு த்ரெட்டன் பண்ணிட்டு இருக்கா. ஆக்சுவலி இவ தான் நம்ம படத்துடைய ஹீரோயின் கிளாடியா. கிளாடியாவோட ஃப்ரெண்டு ரொசானா அண்ட் மாஜி, இவங்க 2 பேரும் அங்க கும்பல்ல தான் நின்னுட்டு இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு கால் வருது. அந்த காலை எடுத்து பேசிட்டு, கிளாடியா உன் பாட்டிக்கு உடம்பு சரியில்லையா, ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்காங்களாம், போன் வந்திருக்கு அப்படின்னு சொன்ன உடனே ஐயோ பாட்டி என்னை விட்டு போயிடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க த்ரெட்டன் பண்ணி ஊரையே கூட்டி ஒரே கலைமரம் பண்ணிட்டு இருக்கா. இருந்தாலும் கடகடன்னு பாட்டி கொண்டு ஓடி போயிட்டான். சோ கடகடன்னு கிளம்பி போன கிளாடியா பாட்டியை போய் மீட் பண்ணா, பாட்டி உங்களுக்கு என்னாச்சு, ஓகே தானே அப்படின்னு கேட்க, எல்லாம் ஓகே தாமா, ஜஸ்ட் அசிடிட்டி போல இருக்கு, சரி என்னவா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ண, இப்ப நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்ல, பயந்தே போயிட்டேன் பாட்டி அப்படின்னு இவ சொல்லிட்டு, பாட்டி நீ தான் எனக்கு உலகமே, உன்னை விட்டா எனக்குன்னு யாரு இருக்கா, உடம்பு நல்லா பாத்துக்கணும் அப்படி இப்படின்னு பேசிட்டு ரொம்ப பாசமா அவங்க நெத்திலாம் ஒரு முத்தெல்லாம் கொடுத்துட்டு, சரி உங்களுக்கு ஏதாச்சும் சாப்பிட்டு நான் போய் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சன்ல போய் சமைக்க ஆரம்பிக்கிறா. அப்ப திடீர்னு இவங்க வீட்டுல ஒரு பவர் பிளக்சுவேஷன் வருது. பாட்டி பின்னாடி நிறைய லைட் எல்லாம் போட்டு வச்சிருந்தால அந்த லைட் மேல பாட்டி தலையை வச்சு படுத்திருப்பாங்க போல இருக்கு. இந்த பவர் பிளக்சுவேஷன் கரண்ட் போனப்ப பாட்டியோட உயிரும் சேர்ந்து போயிடுச்சு போல. கிட்டத்தட்ட பாட்டிக்கு 90 வயசு, 2 வேர்ல்டு வார், அது இதுன்னு எல்லாத்தையும் பார்த்த அப்படிப்பட்ட ஒரு பெண்மணி ஒரு சின்ன கரண்ட் ஸ்பார்க்ல போய் சேர்ந்துட்டாங்க. திரும்பி கரண்ட் வந்தது பாட்டிக்கு என்னாச்சுன்னு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளாடியா குடுகுடுன்னு மேல ஓடி போய் பார்த்தா பாட்டி மூச்சு பேச்சு இல்லாம கிடக்குறாங்க. பயந்து போன கிளாடியா உடனே அவளோட ஃப்ரெண்டுங்க 2 பேருக்கும் கால் பண்ணி கூப்பிட்டா அவங்க 2 பேர் செக் பண்ணிட்டு, பாட்டி நம்மள விட்டு போயிட்டாங்க கிளாடியா அப்படின்னு சொல்லவே இவளுக்கு ஒண்ணுமே புரியல, கண்ணெல்லாம் கலங்கி நிக்கிறா. சோ அடுத்தது என்ன பண்றது அப்படின்னும் போது கிளாடியா சொல்றா, பாட்டி நல்லா வாழ்ந்தவங்க, அவங்களுக்கான இறுதி சடங்கெல்லாம் ப்ராப்பரா பண்ணணும் அப்படின்னு சொல்லும் போது, அடியே முட்டாளா நீ, இன்னும் நமக்கு மியூசியம்ல இருந்து காசே வரல, நம்மளுடைய டே டு டே அன்னம் இருக்கு இல்லையா சாப்பாடு, அதுவே பாட்டியோட பென்ஷன்ல தான் நம்ம சாப்பிடுறோம். இப்ப பாட்டி இறந்துட்டாங்க, நீ ஊரெல்லாம் கூட்டி அவங்கள பரி பண்ணன்னு வச்சுக்கோயேன், அடுத்த மாசத்துக்கு நம்ம எல்லாரும் ரோட்ல தான் நிக்கணும் அப்படின்னு இவங்க சொல்லவே, அதுக்குன்னு பாட்டிக்கு செய்ய வேண்டிய சடங்கெல்லாம் செய்யாம விடுறதா, அது தப்பு இல்லையா அப்படின்னு அதை செய்ய வேணான்னு சொல்ல கிளாடியா, கொஞ்ச நாள் நமக்கு அந்த மியூசியம்ல இருந்து காசு வந்ததுக்கு அப்புறமா நம்ம செய்யலாம் ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 2 பேரும் கிளாடியாவை கன்வின்ஸ் பண்றாங்க. பட் அது வரைக்கும் பாட்டியை என்ன பண்றது அப்படின்னு ஃப்ரீசருக்குள்ளார வச்சிடலாம், பாட்டி கெட்டே போக மாட்டாங்க, அப்படியே இருப்பாங்க, நம்ம கூடவே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 3 பேரும் சேர்ந்து இந்த பிளான போடுறாங்க. ஃபர்ஸ்ட் கிளாடியா ஒத்துக்க மாட்டா, பட் அதுக்கப்புறம் அவளுடைய சிச்சுவேஷன் மோசமா இருக்கு இல்லைங்களா, அதனால ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐடியாவுக்கு ஒத்துக்கிறா. ஃப்ரீசர்ல இருந்த எல்லா மக்களும் நீ பாஸ்தா எல்லாத்தையும் தூக்கி வெளியே போட்டுட்டு பாட்டியை பண்டலா தூக்கி அழகா உள்ள செட்டில் பண்ணிட்டு அது மேலேயே இவங்க எடுத்து வச்ச பாஸ்தா எல்லாத்தையும் உள்ள வச்சிட்டாங்க. அதாவது யாராச்சும் திறந்தா கூட பாட்டி தெரியாத மாதிரி வச்சு ஃபுல்லா சீல் பண்ணிட்டு ஃப்ரீசரையும் மூடிட்டான். ஆக்சுவலி பாட்டியோட பென்ஷனை டிபெண்ட் பண்ணி தான் இவங்க இருக்காங்க. இருந்தாலும் அதுல ஒரு சிக்கல், ஒரு ஆபீசர் சைன் பண்ணாத காரணத்தால பென்ஷன் பாதி வழியிலே அப்படியே நிக்குது, டிரான்சாக்ட் ஆகாம. அதனால அது என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவரோட ஆபீஸ்க்கு போயிட்டு, சார் இதுல நீங்க சைன் பண்ண வேண்டியது இருக்கு, ப்ளீஸ் சைன் பண்ணுங்களேன் அப்படின்னு இவ கேட்கும் போது அந்த ஆள் மலை மாதிரி குவிஞ்சு இருக்கிற நிறைய ஃபைல்ஸ் காட்டுறா. பாருங்க கிளாடியா, இந்த இடத்துல நிறைய ஃபைல்ஸ் இருக்கு,
இந்த ஃபைல்ஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னா நான் சைன் பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்க ஃபைல் வரும். ஸோ உங்க ஃபைல் சைன் பண்ணதுக்கு அப்புறமா ஆப்வியஸ்லி உங்களுக்கு வந்து அந்த பென்ஷன் வந்துடும். இப்போ என்னால முடியாதுமா, எனக்கு நிறைய வேலை இருக்கு அப்படின்னு தட்டி கழிக்கிறான். இப்படி கிளாடியாவும் அந்த ஆபீசரும் பேசிக்கிட்டே இருக்கும்போது அங்க ஒரு இரும்பு கவசம் உள்ள ஒரு சோல்ஜர் பொம்மை தன்னால நடந்து வருது. ரெண்டு பேரும் பயப்பட அதுல இருந்து சைமன் வெளியில மாசா என்ட்ரி கொடுத்து, இந்த மாதிரி முதியோருக்கு போக வேண்டிய பென்ஷன் எல்லாம் ஏமாத்திரியா, உனக்கு மனசாச்சு இருக்கா, யூ ஆர் அண்டர் அரெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இவனை தர நிறுத்திட்டு போக நம்ம கிளாடியாக்கு ஒண்ணுமே புரியல. ஐயோ ஒரே ஒரு சைன் பண்ணணும் சார், அந்த சைனை மட்டும் போட்டு விட்டுட்டு போங்க சார்னு இவளும் பின்னாடியே ஓடி போறான். இவ பேசுறது எதையுமே அவன் கேட்காம கடகடன்னு போய் லிப்ட்ல நின்னா பின்னாடியே ஓடி வந்த கிளாடியாவை இப்பதான் சைமன் நேருக்கு நேரா பாக்குறாரு. அப்படியே அவளோட அழகுல அவர் மயங்கி சொக்கிட்டு இருக்க நேரம் கடமை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ரீசார்ஜ் பண்ணிட்டு திரும்பி வரும்போது, சார் இதுல ஒரே ஒரு சைன் போடணும், அது போடாம வந்துட்டாரு. அவர் சைன் போட்டதுக்கு அப்புறமா நீங்க அவரை அரெஸ்ட் பண்ணிக்கோங்க, என்ன வேணா பண்ணிக்கோங்க அப்படின்னு இவ கேட்க, அதெல்லாம் முடியாது பொண்ணே, நான் வந்து ஒர்க்ல இருக்கேன், என்னை டிஸ்ட்ராக்ட் பண்ணாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு ஆர்குமெண்ட் ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஆர்குமெண்ட்ல தெரியாதனமா தான் இவ லைட்டா தள்ளுறா. இவர் ஏற்கனவே இரும்பு கவசம் போட்டிருக்காரா, வெயிட்ல கொஞ்சம் பேலன்ஸ் பண்ண முடியாம அப்படியே தப்பன்னு படிக்கட்டுல உருண்டு வந்துடுறாரு. செம்ம அடி சைமனுக்கு. உருண்டு அவர் ஒரு பக்கம் விழுந்தாருன்னு பார்த்தா இவர் விழுந்ததுல அவர் மேல இன்னொரு ஒரு ஸ்டாச்சு வேற விழுந்துருச்சு. அடிப்பட்ட சைமன் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆன இடத்துல கிளாடியா அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அப்படியே ஒரு சைனும் தேவைப்படுது, அதை இப்ப சைமன் போட்டாலே போதும், அதனால அந்த சைனையும் வாங்கறதுக்கோசரம் ஹாஸ்பிட்டலுக்கு போனா இவருக்கு தான் அடிபட்டிருக்குன்னு பார்த்தா இவருக்கு பக்கத்துல பாருங்களேன் ஒரு பேஷண்ட்டை சிங்காரவேலல கமலஹாசன் சார் போட்டிருப்பார்ல அந்த மாதிரி ஃபுல்லா பேண்டேட் எல்லாம் போட்டுட்டு படுத்துட்டு இருக்காரு. ஸோ இவர்கிட்ட போயிட்டு இவருடைய சொந்த கதை சோக கதை, இந்த மாதிரி பாட்டியோட பென்ஷன்ல தான் நாங்க ரெண்டு பேருமே வாழறோம், அந்த பென்ஷன் வரலன்னா நாங்க நடுரோட்ல நின்று பிச்சை தான் சார் எடுக்கணும் அப்படி இப்படின்னு இவ கண்ணை கசக்க, ஓகேமா நான் ரொம்ப இலகன மனசுக்காரன், பரவாயில்ல நான் சைன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேப்பர்ல அந்த ஆபீசர் சைன் அண்ட் இவரோட சைனோட சேர்த்து பேப்பரை ரெடி பண்ணி தராரு. இவரோட மன்னிப்பையும் அவர் ஏத்துக்கிறாரு. ஆக்சுவலி சைமன் வந்து இந்த அளவுக்கு பயங்கரமா ஒர்க் பண்ற ஆளே கிடையாது, ரொம்ப ஃபன்னான ஆள் போல இருக்கு. ஆனா அவருடைய ஒய்ஃப் வந்து டைவர்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இவர் வந்து இவரை எப்படி என்கேஜ்டா வச்சுக்கிறது அப்படின்னு தெரியாம என்ன பண்ணிருக்காரு, எப்ப பாரு ஒர்க்குன்னு இருந்திருக்காரு. இதை எட்டக்கேந்து பாக்குற இவருடைய அசிஸ்டன்ட் ரெண்டு பேர் என்ன பண்றாங்கன்னா, ஹே நம்மளுடைய சாருக்கு வந்துட்டு அந்த பொண்ணு மேல ஒரு கண்ணு போல, பேசாம இவங்க ரெண்டு பேரையும் டைப் பண்ணி விட்டா சார் டிப்ரெஷன்ல இருந்து வெளியில வந்துருவாரு, நம்மளையும் ஒர்க்குன்னு பெண்டு நிமித்த மாட்டார்ல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பிளான் போடுறாங்க. சைமன் வந்து கொஞ்சம் உடம்பெல்லாம் சரியானதுக்கு அப்புறமா சைமனை கூப்பிட்டு ஒரு நாள் ஈவினிங் இந்த மாதிரி கிளாடியா போய் விசிட் பண்ண சொல்றாங்க. அந்த பொண்ணு பென்ஷன் சொல்றாங்களா, அவங்க பாட்டியை போய் ஒரு தடவை நீங்க விசிட் பண்ணி எல்லாம் கரெக்டா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு பார்த்ததுக்கு அப்புறமா ஏன் அப்ரூவல் கொடுக்க கூடாது அப்படின்னு இவங்க எல்லாம் ரொம்பவே ப்ரெஷர் கொடுக்க நம்ம சைமனுக்கு புரிஞ்சிச்சு. இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க, என்ன அவகிட்ட கோத்துணுன்னு பாக்குறீங்களா, நான் எப்பயுமே கடமை கண்ணியம் கட்டுப்பாடு அப்படின்னு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு டெனை பண்ணிடுறான். பட் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, அவளை ஒரு கிரிமினல் மாதிரி ப்ரோட்ரேட் பண்றாங்க. அப்போ உடனே ஓ அப்படியா அவ தப்பு பண்றான்னு நினைக்கிறீங்களா, கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கன்வின்ஸ் பண்ணதுக்கு ஓகேன்னு சொல்லிட்டு செம்மையா தண்ணி அடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது இவரோட அசிஸ்டன்ட் ரெண்டு பேர் இவரை கைத்தாங்களா பிடிச்சிட்டு வந்து ஒரு இடத்துல உட்காந்து, ஏன் சார் இப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டதும், இல்ல என் பொண்டாட்டி போனதுக்கு அப்புறமா எங்கிட்ட அந்த கான்ஃபிடன்ஸே போயிடுச்சு, ஒரு பொண்ணுகிட்ட போய் பேசி பழகுற அளவுக்கு எனக்கு அப்படி இப்படின்னு சொல்ல, சார் அதனால சார் சூப்பரா இருக்கீங்க போய் பேசுங்க, அது இல்லாம உங்களுடைய வேலையை தான் நாங்க பார்க்க சொல்றோம் போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேஷுவலா அசிஸ்டன்ட் ரெண்டு பேரும் பேச ஓகேன்னு இவரும் கன்வின்ஸ் ஆறாரு. அடுத்த நாள் காலையில கிளாடியாவோட வீட்டுக்கு போய் உள்ள வரலாமா அப்படின்னு கேட்கும் போது லென்ஸ் வழியா சைமனை பார்த்த கிளாடியா என்ன பண்றாங்க, அது ஃப்ரீசர்னே தெரியாத அளவுக்கு அது மேல போர்வை போட்டு அயன் பாக்ஸ் அது இதுன்னு லோட் பண்ணி அதை ஏதோ ஒரு டேபிள் மாதிரி ஆக்கிட்டு ஒரு சேரையும் போட்டு முட்டி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா போயிட்டு கதவை திறந்து அவரை வெல்கம் பண்றாங்க. இவர் அது என்ன இது என்ன நீ என்ன வேலை செய்யற, எப்படி இங்க இருக்கீங்க, எத்தனை நாளா இருக்கீங்க அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்கும் போது உங்க கிராண்ட்மா எங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. இவளுக்கு பதறி போச்சு. சரின்னு சொல்லிட்டு இவள் என்ன பண்றா, இந்த மாதிரி பாட்டி அவங்க வில்லேஜ் அடிக்கடி போவாங்க, அங்க போயிட்டு அவங்களோட நேட்டிவ் பிளேஸ் வந்து விசிட் பண்ண போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி எப்படியோ அன்னைய சமாளிச்சு இவரை அமுச்சு விட்டுறா. அடுத்த நாள் ஒர்க் பிளேஸ்ல இவங்க எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும் போது என்ன பண்ணலாம் அப்படின்னு 3 பேரும் சேர்ந்து அவ்வளவு ஆராய்ச்சி பண்ணும் போது இவங்க கடைசியா ஒரு கன்க்ளூஷனுக்கு வராங்க. என்னன்னா பாட்டி இறந்ததை எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு நம்ம புதைச்சிறது பெட்டர், அதனால பென்ஷன் மட்டும்தான் வராது, ஒருவேளை இந்த மாதிரி நம்ம ஃப்ராட் வேலை பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றது தெரிஞ்சிடுச்சுன்னா நம்ம எல்லாருமே ஜெயிலுக்கு போகணுமா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா சரின்னு ஒரு வழியா பாட்டியை ஃப்ரீசர்ல இருந்து எடுத்து வெளியில உட்கார வச்சா பாட்டி ஸ்டாச்சு மாதிரி உறைஞ்ச நிலையில இருக்காங்க. இந்த உறைஞ்ச பிரேதம் கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு மெல்ட் ஆகணும் இல்லையா, அதனால மெல்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்துட்டு இவங்க எல்லாம் இவங்களுடைய வேலையை பார்த்துட்டு இருக்கும் போது இங்க கட் பண்ணி சைமனை காட்டுறாங்க. சைமன் அவர் வேலைன்னு ஓடிட்டு இருக்கும் போது இந்த 2 அசிஸ்டன்ட் தவிர அந்த வீட்டுக்கு போயிட்டு வந்து இன்னும் வேலைனே சுத்திட்டு இருக்காரு. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சார் நீங்க கிளாடியாவோட கிராண்ட்மா வந்துட்டாங்களான்னு செக் பண்ணீங்களானே, ஏமா அந்த பொண்ணுகிட்ட எனக்கு கோத்து விட்டுட்டே இருக்கீங்க, அவங்க எங்கேயோ வெளியூர் போயிருக்காங்களா, அவங்க கரெக்டா தானே இருக்காங்க, எனக்கு ஒன்னும் வந்து சந்தேகம்லாம் இல்லை அவங்க மேல அப்படின்னு இவங்க
அவங்க அவளை வந்து பயங்கர ஒரு கிரிமினல் மாதிரி, இல்லை சார் கொஞ்ச நாளாக அந்த பாட்டியை நாங்கள் யாருமே பார்க்கல, அவள் பென்ஷன்ரா, உங்களுக்கு சந்தேகம் வரலையா, நீங்கள் எப்படிப்பட்ட ஆஃபீஸர், எல்லாத்தையும் தீர விசாரிக்கணும் அப்படின்னு லைட்டாக பற்ற வைக்க அப்படின்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உடனே மிடுக்கேறி போன அவர் நேராக வந்து கிளாடியாவோட வீட்டுக்கு வந்து கதவை தட்டுறாரு. யாரா இருக்கும் இந்த நேரத்துல அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வேற உறைஞ்ச நிலையிலே உட்கார்ந்து இருக்காங்க. ஃப்ரெண்டுங்க 2 பேர் என்ன பண்றது எப்படி பாட்டியை ஒழிக்கிறதுன்னு தெரியாம பாத்துட்டு இருக்கும் போது கதவு போய் திறந்தா நம்மளுடைய சைமன். அவங்க பாட்டியை பார்க்கலான்னு வந்தேன், இருக்காங்களா அப்படின்னு கேட்கும் போது பாட்டியா இருக்காங்க ஆனா இல்லையே அப்படின்னும் போது சரி சரி நவருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவளோட பெர்மிஷனே இல்லாம வீட்டுக்குள்ள அவர் மட்டும் வர ஆரம்பிக்கிறாரு. இவளுங்க எங்க ஒழிக்கிறதுன்னு தெரியாம மூஞ்சில எல்லாம் கர்ஷிஃபை போட்டு மறைக்கிறாங்க. ஒரு வழியா பாட்டியை கூட்டு போய் மேக்கப்லாம் போட்டு ரீஸ்டோர் பண்றவங்கல்ல பாட்டியோட கையில வந்துட்டு கொஞ்சம் சீட்டு கட்டி கொடுத்து பாட்டி கூட வந்துட்டு சீட்டு கட்டி விளையாடுற மாதிரி அப்படியே ஒரு சீனை கிரியேட் பண்ணி ஹி அப்படின்னு 2 இழிச்சிட்டு இருக்கும் போது பாட்டி மட்டும் நட்டிட்டு சீட்டு கட்ட பாக்குறாங்க. என்னாச்சு பாட்டி என்னை பார்த்து வெல்கமே பண்ணல அப்படின்னு இவன் டவுட் பண்ற டைம்ல கிளாடியா பட்டுன்னு அவனை வந்து தரன்னு ரூம் கிட்டு போயிட்டு உங்க கூட கொஞ்சம் தனியா பேசணும் வரீங்களா பர்சனலா அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்ட்ராக்ட் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்படி அங்க போன சைமன் பாட்டியை விசாரிக்க தான் இங்க வந்தாரு. பட் கிளாடியாவை அவருக்கு பிடிச்சிருக்கு, அதனால கிளாடியா கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா அவர் மனசு திறந்து பேசி இந்த மாதிரி கிளாடியாவை அவருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரிவீல் பண்ணிடுறாரு. அப்படியே வெக்கப்பட்டு அவர் ஒரு பக்கமா ரிவீல் பண்ணிட்டு இருக்கும் போது திரும்பி பார்த்தா கொண்டையெல்லாம் போட்டுட்டு உட்காந்துட்டு இருந்தவ திடீர்னு முடியெல்லாம் விரிச்சு போட்டு கண்ணாடியெல்லாம் சொருவி வெளியே போலாமா டேட்டுக்கு, நான் சொல்லிட்டேன் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போயிடுறா. இப்போதைக்கு அவன் போய் பாட்டியை வந்து தொட்டக்கூடாது, பாட்டி இறந்தது தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே டேட்டு கிளிக் ஆயிடுச்சு. போலாமே இவ்வளவு சீக்கிரம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆசை தேவர் என்ன பண்றாரு, இவள டேட்டு கூப்பிட்டு அப்படியே ஊரெல்லாம் சுத்துறாங்க. போற வழியெல்லாம் இவருடைய எல்லா கேஸையும் சொல்லிட்டு வராரு. நான் இந்த கேஸை பிடிச்சேன் அந்த கேஸை பிடிச்சேன், இது இப்படி இருந்துச்சு அப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு டேட்டு கூட்டு போய் இதா பேசுவாங்க. பேசுனா என்ன வரும், தூக்கம் தான் வரும். தூங்கி வழியிறாவ நடக்கும் போதே கீழே விழல, அவ்வளவுதான் குறை. அப்ப திடீர்னு அவளுக்கு ஒரு ஞாபகம் வருது, பாட்டி என்னன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோசனாக்கு கால் அடிச்சா, ரோசனா எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அதனால பாட்டியை திரும்பி ஃப்ரீசருக்குள்ளாரே வச்சுட்டு நாங்கள் 2 பேரும் வந்துட்டோம், நீ அப்படியே டேட்டெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போ அப்படின்றா. அவளோட முக்கியமான வேலை என்ன வேலையா இருக்குன்னு பாத்தீங்களா, அப்படியே கட் பண்ணி கிளாடியாவையும் சைமனையும் காட்டினா இவருடைய அருவியெல்லாம் தாங்க முடியாம செம்ம போதாயிட்டா போல இருக்கு. இதுக்கு அதுவே பெட்டர்னு சொல்லிட்டு நல்லா குச்சி மட்டையாய் குழகுழன்னு கை காலெல்லாம் வந்துட்டு பின்னி பூமி அளந்து அவன் நடந்துட்டு இருக்க டைம்ல இவர் கை தாங்கதான் பிடிச்சிட்டு வந்து வீட்டுல டிராப் பண்றாரு. வீட்டுக்குள்ள வந்தவர் நான் வேணா ரூம் வரைக்கும் வரவா, வந்து உனக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணவா அப்படின்னு கேட்கவே அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ பண்ண வரைக்கும் போதும் நீ நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு ரெஃப்ரெஷ் ஆக போறா. திடீர்னு இவளுக்கு ஏதோ டப் அப்படின்னு சொல்லிட்டு சவுண்ட் வருது. என்ன சவுண்டா இருக்கும் அப்படின்னு திரும்பி பார்த்தா சைமன் ஃப்ரீசரை திறந்து தலையை உள்ள விட்டு பார்த்துட்டு இருக்காரு. ஐயோ இதையாண்டா பார்த்தா அப்படின்னோடனே நிறைய ஃபுட் ஐட்டம் வச்சிருக்கே, இவ்வளோ பாஸ்தாவா சாப்பிடுவ அப்படின்னு கேட்ட உடனே இவரை எப்படி டிஸ்ட்ராக்ட் பண்றதுன்னு தெரியாம பட்டுன்னு கிசிச்சிடா. உடனே ஃபயர் பத்திக்கிச்சு. அப்படியே அவங்க இன்டிமேட்டா இருக்கிற அளவுக்கு ரூமுக்கே போறப்ப அப்பையும் கதையா அலக்குறான். எல்லாம் ஓகேயா, தயவு செஞ்சு வாயை மட்டும் திறக்காத அப்படின்னு சொல்லிட்டு இவ கண்டிஷன் போட்டு இருக்கிற அளவுக்கு அப்படி பேசிட்டு இருக்காரு. அப்படியே அந்த சீன் அங்க கட்டாக எப்படியோ அன்னை நாள் சைமன் கிட்ட இருந்து கிளாடியா தப்பிச்சிட்டா. அடுத்த நாள் காலையில இவங்க ஒர்க் பண்ற இடத்துல பேசிட்டு இருக்கும் போது கிளாடியா சொல்றா, இதுக்கு மேல அந்த ஆளை என்னால சமாளிக்க முடியாது, எனக்கு அவன் வேணாம் புரியுதா அப்படின்னு சொன்னோடனே அதுக்கு என்னடி பண்ண முடியும், இப்போதைக்கு நீ சமாளிச்சுதான் ஆகணும், ஒன்னும் பிரச்சனை இல்லை, அந்த ஆள் வாயாலே என்ன வேணான்னு சொல்ற அளவுக்கு பண்றப்பார் அப்படின்னு சொல்லி அடுத்த நாள் டின்னருக்கு போறாங்க. டின்னருக்கு போறப்ப இவ ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா இன்னைக்கு வேற மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு வந்திருக்கா. மூஞ்சில கண்மை எல்லாம் இழுப்பிக்கிட்டு மேக்கப் பண்ற பேர்ல பேய் மாதிரி வரா. வந்தவ பெரிய ஹீல்ஸை வேற போட்டுக்கிட்டு அப்படியே அங்க தடிக்கி விழுந்து மேல இருக்கிற ஓவர் கோட்டை எடுத்தா பாதிக்கு மேல தெரியுது. ஐயோ தெரியுதே மரடின்னு சொல்லிட்டு இவர் ஒரு பக்கமா அவளை வந்துட்டு எப்படியோ பாதுகாக்க இவளா ரேம்ப் வாக்லாம் பண்ணிட்டு போய் பக்கத்துல இருக்கவன்ட்ட என் பாய் ஃப்ரெண்ட் யார் தெரியுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாலண்டியரா வம்பு இழுக்கும் போது அவன் நம்ம சைமன் மூஞ்சிலே பொக்குன்னு ஒரு குத்து. இவளை பார்க்க வந்ததுக்கு இவர் மூஞ்சி வேற பிஞ்சு போச்சு. வாங்க நாடியோட இவர் வெளியில வந்தா அதை தொட்டு வேற செக் பண்றா, வலிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. இவருக்கு ஒண்ணுமே புரியல. இத்தனை நாளா பார்த்த கிளாடியா வேற மாதிரி இருந்தா இன்னைக்கு பாக்குற கிளாடியா வேற மாதிரி இருக்கலன்னு சொல்லிட்டு, பாப்பா நீ அங்கே இரு, நீ நேரா வீட்டுக்கு போவியா, நான் நேரா என் வீட்டுக்கு போகலாம், சரியா நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டா போதுன்னு சொல்லிட்டு இவர் மட்டும் போயிடுறாரு. அடுத்த நாள் காலையில நம்ம கிளாடியா வீட்டு முன்னாடி ஒரு பெரிய கேரவான் வந்து நிக்குது. மாசா ஒரு ஆள் என்ட்ராரு. காலில இருந்து அப்படியே ஜூம்ல தூக்கிட்டு மேல போனா எப்படியும் ஒரு 90-95 வயசு இருக்கும் போல ஒரு தாத்தா. இவர் அகஸ்டோ. ஆக்சுவலி நான் கிளாடியாவோட பாட்டியோட பேரே சொல்லல, அவங்க பேரு பிரிஜிட் பாட்டியோடைய இளங்காலத்துல அவங்க டீனேஜ்ல அவங்க கூட டேட் பண்ணிட்டு இருந்த தாத்தா இவரு. சோ முன்னாள் காதலிய வந்து பாக்கணும்னு சொல்லிட்டு பக்கத்துல கேரவான்ல ஒரு 3 நாள் தங்கி இருக்கும் போது நடுவுல கால்லாம் பண்ணிருப்பார் போல இருக்கு. இருந்தாலும் பாட்டி கிட்ட பேச முடியல. டவுட் வந்து ஒரு நேரா இங்க வந்து உங்க பாட்டி ஏன் ஒரு 3-4 நாளா நான் பாக்கல, என்னாச்சு, அவங்க வெளியில தான் வருவாங்களே போவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கிளாடியா கிட்ட விசாரிச்சா கிளாடியா கொஞ்சம் வந்துட்டு திணறி பதில் சொல்லும் போது, பாப்பா எனக்கு ஏதோ டவுட்டா இருக்கு, நான் நாளைக்கு வருவேன் உங்க பாட்டிய பாக்க, அவங்கள பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான்
போவேன். இன்கேஸ் உங்க பாட்டி இல்லைன்னு வச்சுக்கோங்க, நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு காதலி மேல இன்னும் பாசம் போல இருக்கு. பாசத்துல இவளை மிரட்டிட்டு போக, இது என்னடா புதுசா எனக்கு வந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கிளாடியா பார்த்துட்டே இருக்கா. அப்படியே அவரும் கிளம்பி போறாரு. பட் அடுத்த நாள் சொன்ன மாதிரியே அந்த தாத்தா காதலியை பார்க்க வந்துட்டாரு. வந்தவர் வந்து கதவை தட்டினா, பாட்டி உயிரோட இருக்காங்க, நல்லா ஒத்து பாருங்க, பாட்டி கிடையாது, நம்ம கிளாடியா தான். பாட்டி மாதிரி ட்ரெஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு மேக்கப் எல்லாம் போட்டுட்டு மூஞ்ச காட்டாமலே திரும்பிட்டு இருக்கும் போது, தாத்தாக்கு தான் கண்ணாடி போட்டாரு, 90-95 வயசு. பாட்டியை வந்துட்டு சரியா வந்து அடையாளம் காண தெரியல. அதனால வந்தவர் நல்ல ஜெமினி கணேசன் மாதிரி காதல் பாடல்களா பாடி உன் கூட திரும்பி சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படுறேன். சாவர காலத்துலலாம் உன் கூடவே உன் கையை பிடிச்சிட்டு நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுருங்க பேசுனா, இங்க இருக்கிற கிளாடியாவோ ஐயோ கடவுளே, வரவெல்லாம் பேசியே என்ன கொள்றானே அப்படின்னு சொல்லிட்டு, இங்க பாரு, எனக்குன்னு பேத்தி இருக்கா, எனக்குன்னு நிறைய வேலை இருக்கு, நான் வந்து முன்ன மாதிரி உன் கூட வந்து பேசவோ பழகவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மனசு அப்படியே சுக்குநூறா உடைச்சு அந்த காதல் பறவையை அப்படியே வெளியில தள்ளி கதவை படான்னு சாத்தினா, கொஞ்ச நேரத்துல திரும்பி காலிங் பெல் போறானா பாரு கிழவன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வந்து கோவமா கதவை திறந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இப்ப வந்திருக்கிறது நம்மளுடைய சைமன். யூனிஃபார்ம்லேயே வந்துட்டாரு பார்க்க. ஐயோ இவனா, என்னடா என்னை இப்படி படுத்துறீங்களேன்னு சொல்லிட்டு கதவை திரும்பி சாத்தினாலும் அவர் கதவை திறந்து நேரா உள்ள வர ஆரம்பிச்சிட்டார். பழகுன இடம் தானே, இப்ப எப்படியும் அவர் மூஞ்ச பாத்திரக்கூடாதுன்னு சொல்லிட்டு திருப்பிக்கிறதுக்கோசரம் இந்த ஸ்பா எல்லாம் பண்ணுவாங்கல்ல, அந்த ஸ்பாக்குள்ள மண்டையை விட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கா கிளாடியா மூஞ்ச திருப்பிக்கிட்டு. அப்ப அங்க வந்து சைமன், பாட்டி நீங்களா, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, உங்களை பார்த்து பேசணும்னு ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டே இருக்கேன். பட் கிளாடியா கூடயே டைம் ஸ்பெண்ட் பண்றதால என்னால உங்ககிட்ட சரியா பேச முடியல. ஆக்சுவலி நான் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன். நான் உங்ககிட்ட பெர்மிஷன் கேட்டு தான் கிளாடியா வெளியே கூப்பிட்டுட்டு போயிருக்கேன். எனக்கு கிளாடியாவை ரொம்ப பிடிச்சிருக்கு, அவளோட பியூர் ஹார்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படி இப்படின்னு கிளாடியாவை பத்தி உருகி இவர் பேசி இவரோட உண்மையான லெவலாம் சொல்லும் போது, இந்த பாட்டி உருவத்துல இருக்கிற கிளாடியாவுக்கு கண்ணெல்லாம் கலங்க ஆரம்பிச்சிருச்சு. இவளும் தனியா தானே இருக்கா, பாசத்துக்கு எங்கிற பொண்ணு பாட்டி வேற இறந்து போயிட்டாங்க, பெரிய பிரச்சனையில வேற இருக்கா. சோ அப்ப இவருடைய லவ் வந்து இவளுக்கு லைட்டா டச்சபிளா இருக்கிறதால, தம்பி நீ இங்கே இரு, நான் அதோ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மேல போயிட்டு இந்த மேக்கப் எல்லாம் பிச்சுட்டு திரும்பி கிளாடியாவே வரா. வந்தவ வேற ரொமான்டிக் மூட்ல வரா. வந்த உடனே கிஸ் அடிச்சு 2 பேரும் அப்படியே ஒரு வெக்கேஷனுக்கு எல்லாம் போறாங்க. லாலாலான்னு இவங்க மரத்தை சுத்தி மலையை சுத்தி எல்லாம் பாட்டு பாட போன உடனே இவங்களுடைய அசிஸ்டன்ட் எல்லாரும் என்ன ஆயிட்டாங்க, அப்பாடா என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா அப்படின்ற மாதிரி, என் பாஸ் ஊருக்கு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்ட்டி எல்லாம் பண்ற அளவுக்கு இவர் வந்து வேலை வாங்கியிருப்பார் போல. இப்ப கட் பண்ணி வெக்கேஷன்ல இருக்க இவங்க 2 பேரையும் காட்டுறாங்க. இவருடைய ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் எப்படி போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளாடியா கிட்ட ஷேர் பண்ணணும் இல்லையா, அதனால ஷேர் பண்ணிக்கிறாரு. ஆக்சுவலி இதுக்கு பின்னாடி இருக்கிற ஸ்டோரி கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேற மாதிரி இருக்கும். என்னன்னா அவங்களுடைய ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் வந்துட்டு 3000 ரூபா, ஜஸ்ட் 3000 ரூபா டேக்ஸ் கட்டலையா. அந்த டேக்ஸ் அவங்க கட்டலன்றதுக்கோசரம் கவர்மெண்ட்டுக்கு ஒரு தப்பு பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள டிவோர்ஸ் பண்ணிட்டாராம். என்ன கொடுமை இது. இதை ஒரு ஃப்ளாஷ்பேக்குன்னு வேற கிளாடியா உட்கார வச்சு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களாச்சும் பரவாயில்ல 3000 ரூபா தான் டேக்ஸை கட்டலை, ஆனா நம்ம கிளாடியா பண்ற வேலை எப்படிப்பட்ட வேலை. இதை கேட்குற இவ சிரிச்சுக்கிட்டே அப்படியே வந்து மழுப்புறா. ஆனா உள்ளுக்குள்ளார ஓடுது, அடே நான் எப்படிப்பட்ட கேடின்னு தெரிஞ்சா எனக்கு என்னடா வச்சிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு வெக்கேஷன் முடிச்சு திரும்பி இங்கே வரா. வந்தவ வெக்கேஷன் நடந்த எல்லாத்தையும் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டு, நான் நிஜமாலுமே பாட்டியை வந்து புதைச்சிடலான்னு இருக்கேன், எனக்கு பென்ஷன் வரலனாலும் பரவாயில்ல, நான் அவர் கூட வாழணும்னு நினைக்கிறேன், அது மட்டும் இல்லாம நான் பிரெக்னெண்டா இருக்கேன் அப்படின்ற விஷயத்தையும் சொல்றா. சரி இது சைமனுக்கு தெரியுமா அப்படின்னு நான் இன்னும் சொல்லல அப்படின்னு சொன்னதும் இங்க சைமனை காட்டுறாங்க. சைமன் இப்போ ஒரு அண்டர் கவர் ஆபரேஷன்ல இருக்காரு, குப்பை வர போற ஆள் மாதிரி அங்க போயிட்டு இருக்காரு. சரி சைமன் கூட வாழணும்னு ஆசைப்பட்ட இவ பாட்டியை புதைக்கணும்னு யாருக்கும் தெரியாம என்ன பண்றா, ஒரு வேன்ல எடுத்துட்டு போறா. பின்னாடி வீல் சேர்ல உட்கார வச்சு எடுத்துட்டு போற டைம்ல அந்த இடத்துக்கிட்ட ஒரு கடத்தல் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்ததால இவங்களுடைய வேனையும் செக் பண்ண போறாங்க. அப்ப கிளாடியா ஒரு கேப் போட்டு கண்ணாடி போட்டுக்கிறதால இந்த அசிஸ்டன்ட் யாரும் கிளாடியாவை வந்து பெருசா வந்துட்டு ரெகக்னைஸ் பண்ணல. எல்லாரையும் கீழே இறக்கி கையை மேல தூக்கு, தலை பின்னாடி கட்டு அப்படின்னு சொல்லிட்டு வேனையே செக் பண்ணலான்னு போற டைம்ல ஆபீசரை ஃபர்ஸ்ட் கூப்பிடலான்னு சொல்லிட்டு நம்மளுடைய சைமனை அந்த இடத்துக்கு கூப்பிட்டாங்க. இவங்கள பார்த்தா கொஞ்சம் சஸ்பெக்ட்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே கிளாடியா பேசுறா, எங்க நான் தாங்க, ஏன் நம்ம வண்டி தாங்க, ஒரு ஸ்டாச்சு எடுத்துட்டு போறாங்க, என்ன வந்து இப்படி பிடிச்சு நிறுத்திருக்காங்க அப்படின்னு உடனே, யாரா இருந்தா என்னமா போய் செக் பண்ணிடலாம் வாங்க, ஸ்டாச்சு தான் இருக்கு அப்படின்னு காட்டிட்டா சரியாயிடும்ல அப்படின்னு சொல்லிட்டு கதவை போய் திறந்தா உள்ள எதுவுமே இல்லை. என்னமா ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு தான் பாட்டி, ஐயோ பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு கதறிட்டு இருக்கும் போது இப்ப அப்படியே ரீவைண்ட் பண்ணி நமக்கு ஒரு சீனை காட்டுறாங்க. இவங்க வரும்போது ரொம்ப வேகமா வண்டி ஓட்டிட்டு வந்தாங்களா, அப்போ ஒரு ஸ்பீட் பிரேக்கர் இருந்துச்சு. அந்த ஸ்பீட் பிரேக்கர்ல வண்டி ஏறி ஜர்க் ஆகும் போது கதவை திறந்துட்டு பாட்டி தனியா பயணம் பண்ணிட்டு போயிட்டாங்க. காட்டுறாங்கல்ல. ஸோ இந்த மாதிரி போன பாட்டி ஒரு பக்கமா லேண்ட் ஆயிருக்க திரும்பி இந்த லொகேஷனே காட்டுறாங்க. இவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு பாட்டி வேற எங்கேயோ வந்து லேண்ட் ஆயிட்டாங்கன்னு சொல்லிட்டு. பட் அங்கிருந்த ஆஃபீஸர், இல்ல சார் எல்லாமே கொஞ்சம் கான்ட்ராடிக்டா இருக்கு அப்படின்னு சொல்லவே, சரி நான் தனியா கூட்டு போய் பேசுறேன் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 3 பேரையும் தனியா கூப்பிட்டு இவர் பேசுறாரு. பேசும்போது நம்ம கிளாடியா மனசு கேட்காம இந்த மாதிரி பாட்டி இறந்தது, பாட்டியை புதைக்க போனது, பென்ஷனுக்கோசரம் அவங்க வந்து ஃப்ரீசர்ல வச்சது, இது எல்லாத்தையுமே சொல்லிட்டு கையை வேற கூப்பி நிக்கிறா. விலங்கு போடுங்க, என்ன அரெஸ்ட் பண்ணுங்க, என்னை இட்டுட்டு போய் ஜெயில போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிக்கும் போது
இந்த ரெண்டு ஃப்ரெண்டும் உடனே என்ன பண்றாங்க, ஆமாமா ஜெயில போடுங்க, அவ வேற உங்களுடைய குழந்தைய வயித்துல சுமந்துட்டு இருக்கா, இப்படியே ஜெயில போட்டீங்கன்னா உங்களுடைய வாரிசு ஜெயில தான் பிறந்து ஜெயில தான் வளரணும், அப்படியே ஒரு ஹார்மோனி படம் பாக்குற மாதிரியே இருக்கும் அப்படின்னு சொல்ல மண்டையை பிச்சுக்கிறாரு இவரு. கடமையா கிளாடியாவா கடமையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்துட்டு நேரா திரும்பி வந்தவரு, சரி ஓகே பாட்டியோட உடம்ப நம்ம தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராரு. இப்ப இங்க அகஸ்டோ இருந்தாரு இல்லைங்களா, அவர் பாட்டி எங்கன்னு தேடிட்டு இருந்தாரு. பாட்டி மனசை உடைச்சு அனுப்புனாலும் அவரால் வந்துட்டு அவங்கள மறக்க முடியல. அப்படி தேடிட்டு வரும்போது பாட்டியோட உடம்பு அப்படியே டிராவல் பண்ணி நடு காட்டுல வந்து நின்னுட்டு இருக்கு. அங்க வந்து அகஸ்டோ, பிரிஜிட் என்னாச்சு உனக்கு, ஏன் வந்து அசையாம இருக்க அப்படின்னு அவங்கள தொடம்போது தான் தெரியுது அவங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஐயோ என்னோட லவர் போயிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு நெஞ்சு பிடிக்கும் போது அங்கேயே அவரோட மடியிலேயே செத்துடுறாரு நம்மளுடைய அகஸ்டோ. அப்ப இந்த ரெண்டு ஃப்ரெண்டும் வந்து பார்த்த இடத்துல பாட்டியோட மடியிலே அகஸ்டோ செத்து கிடக்கிறத பார்த்த இவங்க முதல்ல அகஸ்டோவை டிஸ்போஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அகஸ்டோவை தூக்கிட்டு போறாங்க. அவரை இழுத்துட்டு போய் ஒரு இடத்துல வந்துட்டு சேஃபா போட்டுட்டு திரும்பி பாட்டியை கூட்டு போலான்னு சொல்லிட்டு அங்க வந்தா பாட்டி இப்போ அங்க காணும். ஐயோ பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி அழுதுட்டு நடந்தது வந்து கிளாடியா கிட்ட சொல்லும் போது, ஐயோ முடிஞ்சு போச்சு, என்ன சோதனடா இது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் இதுக்கும் திரும்பும் போது வீட்டு கேட்டுக்கு பக்கத்துல ஒரு வீல் சேர், அது மேல துணியெல்லாம் போட்டு ஃப்ரெஜைல் அப்படின்னு சொல்லிட்டு மூடி இருக்கு. இவன் என்ன நினைச்சுக்கிட்டா சைமன் தான் வந்து பாட்டியை கண்டுபிடிச்சு இங்க எடுத்துட்டு வந்து வச்சுட்டாரு போல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் எல்லாரும் சேர்ந்து பாட்டியை மீட்கலான்னு போனா அங்க ஒரு ஆபீசர் வந்து, இங்க இந்த மாதிரி ஒரு கடத்தல் நடந்துட்டு இருக்கு நாங்க கேள்விப்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு புது ஆபீசர், எல்லாம் நவருங்க ஓரமா போய் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணெல்லாம் தூக்கிட்டு கிட்ட போய் பார்த்தா அது ஒரு ஸ்டாச்சு. போச்சா, சரி பாட்டியை கண்டுபிடிப்போம், முதல்ல போயிட்டு கொஞ்சம் ஃபேஸை வாஷ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போயிட்டு சைமன் மேல வச்ச நம்பிக்கையால கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு பாட்டியை தேடலாம் நீ வீட்டுக்குள்ள போனா ஏதோ ஒரு சத்தம் என்னன்னு போய் பாட்டியோட ரூமுக்கு போனா பழையபடியே லைட் எல்லாம் போட்டு பாட்டி அழகா பெட்ல படுத்திருக்காங்க. பார்த்த உடனே இவளுக்கு அவ்வளவு சந்தோஷம். அங்க சைமன் வராரு, இந்த மாதிரி காட்டுக்கு நடுவுல நான் தேடிட்டு இருந்தப்ப பாட்டியோட பிரேதம் எனக்கு கிடைச்சது, சோ அதனாலதான் நான் இங்க எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசும்போது ரெண்டு பேரும் அவங்களுக்கு நடுவுல அந்த லவ் எல்லாம் வந்து திரும்பி ஷேர் பண்ணிட்டு நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா வாழலாம், நான் வந்து நீயா கடமையான்னு பாக்குறப்போ வாழ்க்கை ரொம்ப முக்கியம்ல, அதனால பரவாயில்ல இந்த ஒரே ஒரு விஷயத்த நான் கவர்மெண்ட் கிட்ட இருந்து மறைக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. சரி ஓகே அப்ப பாட்டியை புதைச்சிடலாமா அப்படின்னு இவ கேட்க, இல்ல 2 நாளைக்கு அவங்கள மெத்தனால நம்ம வந்து முக்கி வைக்கணும், ஏன்னா டாக்டர் வரும்போது எந்தவித சந்தேகமும் வரக்கூடாதுல்ல அப்படின்னு இவர் ஐடியா கொடுக்க, சரிதான் அப்ப நீ என் கூட சேர்ந்து கூட்டு கலவாணி ஆயிட்டத அப்படின்னு சொல்லிட்டு நக்கலா சிரிச்சுட்டு ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சு இனிமே ஒன்னா வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இப்ப அப்படியே கட் பண்ணி ஒரு சமாதியில போய் இவங்க பூ வைக்கிறாங்க. பூவெல்லாம் வச்சு பிரேலாம் பண்ணிட்டு வரும்போது யாரோட சமாதின்னு பார்த்தா அது அகஸ்டோ தாத்தாவோட சமாதி. அப்ப பாட்டியோட சமாதி என்னன்னு பார்த்தா பாட்டியை 2 நாளைக்கு நம்ம மெத்தனால முக்கணும் இல்லைங்களா, சோ அந்த ப்ராசஸ் இன்னும் முடியல. சோ அகஸ்டோ தாத்தாவை பார்த்துட்டு வரும்போது இவ சொல்றா, ஆக்சுவலி உங்களோட ஏர்னிங் வந்து எனக்கு பத்தாதுன்னு நினைக்கிறேன், ஏன்னா நமக்கு இப்ப எக்ஸ்ட்ராவா குழந்தை வேற வரப்போறா, என்ன உங்களை குழந்தைய எல்லாரையும் பாத்துக்கணுமே, இது எப்படி நீங்க சமாளிக்க போறீங்க அப்படின்னு இவ சைமன் கிட்ட கேட்க, ரொம்ப நாள் கழிச்சு குடும்பமா வாழ போறாரு, அதனால நான் வேணா ஒண்ணு சொல்லவா, பாட்டியை திரும்பி கொஞ்ச நாளைக்கு எல்லாம் சரியாற வரைக்கும் ஃப்ரீசர்லயே வச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு, நல்ல ஐடியா தான் இருக்கு, பாட்டி நம்ம கூட இருப்பாங்க, பென்ஷனும் வரும் இல்லையா, சரி ஓகே ஃப்ரீசர்ல வச்சுதான் சொல்லிட்டு எடுத்த பாட்டியை திரும்பி ஃப்ரீசர்லயே வைக்க போறாங்க. இப்படி ஒரு கான்வர்சேஷனை பண்ணி கடைசியா புட் தி கிராண்ட்மா இன் தி ஃப்ரீசர் அப்படின்னு சொல்லிட்டு கதையும் முடிச்சுட்டாங்க. எப்படி இருந்துச்சு கதை, நல்லா இருந்துச்சா? ஸோ ஆக்சுவலி இதை படமா பாக்குறப்ப நான் நல்லா சிரிச்சு பார்த்தேன். இதை நான் எப்பயோ பார்த்துட்டேன், பட் போடலாமா வேணாமா உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு எனக்கு தெரியல. ஸோ அதனால சரி பரவாயில்ல போட்டா தானே தெரியும். ஸோ ஒருவேளை இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண ஷேர் பண்ண மறக்காதீங்க. ஃபியூச்சர் வீடியோஸ்க்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டேக் கேர், பை பாய், அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.